வாங்கு வருது பாரு கடவுளே. எல்லாருக்கும் வணக்கம். கச்சாவில் சிக்கலோட கிளிமீன் தூக்குற வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்பதான் பாலத்தை வந்தடைஞ்சோம். அதுக்குள்ள ஒரு சூப்பரான கிளிமீன் ஒன்று மாட்டிருக்கு. பயங்கரமான கச்சா வேற இறக்கிருக்காங்க. கச்சாவை பாருங்க, எவ்வளவு பெரிய கச்சாவா இருக்குன்னு. கருப்பு கலர், அப்பா பிரம்மாண்டமா இருக்கு கச்சா பாக்குறதுக்கு. கச்சா ஒரு பக்கம் இழுத்தா மீன் ஒரு பக்கம் ஓடுதுங்க. இன்னைக்கு இந்த மீனை தூக்குறதுக்குள்ள கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும் போல. இன்னும் கொஞ்சம் வாடா, நீ முன்னுக்கு தாட்டு விட தாட்டு விட தாட்டு விட தும்புடா. மீன் வராதா கச்சா அடிக்க வேண்டாம். தங்கச்சி வாங்கு எவ்வளவு பெருசா இருக்கு கச்சா. மெயினாக முக்காசி செஞ்சா குருவாய்க்காண்டா கச்சா. அது பொதுவாக பிடிக்கணும். ஏன் இப்போ ஒன்றும் இல்லைடா, கொஞ்சம் தங்குச்சியை கட் பண்ணி மாலை மடக்கிட்டா சின்ன சரிடா. கச்சா தூக்கி தங்குச்சியை போட்டுருமாடா. மீனை கச்சாக்குள்ள ஏற வைக்கும்போது மட்டும் சிக்கல் கிடையாது. மீனை தூக்கியாச்சு. அப்படி இருந்தும் தூண்டில் நரம்பு கச்சாவோட பயங்கரமா சிக்கலாகி கிடக்குங்க. இப்போ இந்த சிக்கல் எடுக்கவே கொஞ்சம் நேரம் ஆகும் போல. அங்கே பாருங்க, நண்பர்கள் சிக்கலாக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தங்குச்சியை கட் பண்ணி அடைக்கிறோம். எங்கேருந்து வருது பாரு கடவுளே. நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.peppyfishing.com